ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நாங்கள் எல்லாருமே வெளில தாங்க போயிருந்தோம் ஃபேமிலியாக. இங்கே வந்து நியூ இயர் ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டு தான் போயிருந்தேன். எனக்கு அவ்வளோ நாங்கள் சாப்பிட்டு போனனால அவ்வளோ பசிக்காதனால ஒரே ஒரு காம்போ மட்டும் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். 200 காம்போ. டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அங்கே எல்லாமே 200க்குள்ளே முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் போனீங்கன்னா அந்த இடத்துல போய் ட்ரை பண்ணுங்கள். லொக்கேஷனை கீழே கமெண்டில் சொல்கிறேன். நான் வந்து ஒரு சீஸி பாஸ்தாவும் அண்ட் தென் ஒரு கார்லிக் ப்ரெட்டும் வாங்கியிருந்தேன். அது வந்து ப்ரெட் மாதிரி தெரில, எனக்கு லைட்டாக ரஸ்க்கு டேஸ்ட் வந்துச்சு. ஆனால் பட் நல்லாவே இருந்துச்சு. அண்ட் தென் பாஸ்தா எனக்கு அவ்வளோ பிடிக்காதனால நான் பாஸ்தா சாப்பிட்ல. எங்கள் அக்கா தான் ட்ரை பண்ணியிருந்தா, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு சொல்லியிருந்தா. இதேமாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நைட் ட்ரைவ் லைட்டாக போகணும். நிலா வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வெளில அவ்வளோ குளிர்ச்சி கூட. ஒரு மாதிரி ஜாலியாக எங்கள் அம்மாக்குள்ளே போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதே மாதிரி நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.